பிரணத்திக்கு ஹரே கிருஷ்ணா, வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா கிளாஸ். இந்த சரி. அத்தியாயம் புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம மனமார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் नमो भगवते वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप तदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च ईरूपं साग्रजातं सगकन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेव श्रीराधाकृष्णपदान् सगकन ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणम् परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरये नष्टप्रायेषु अभद्रेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। शृण्वतां स्वागतः कृष्ण पुण्यश्रवणकीर्तन है हर्षन्तस्तु है अभद्राणि वितुनोति सुकृत्सतं पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ எல்லாரும் இப்போ சேர்ந்து ஒரு 3 முறை ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்லலாம். சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே हरे ஹரே हरे ஹரே हरे ராம ஹரே हरे ராம राम ராம राम ராம राम ஹரே हरे ஹரே हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா हरे कृष्णा கிருஷ்ண कृष्ण கிருஷ்ணா कृष्णा ஹரே हरे ஹரே हरे ஹரே हरे ராம हरे राम ராம राम ராம राम ஹரே ஹரே हरे हरे ஹரே हरे ஹரே कृष्णा हरे கிருஷ்ணா कृष्णा கிருஷ்ண कृष्ण கிருஷ்ணா कृष्ण ஹரே हरे ஹரே हरे ஹரே हरे ராம हरे ராம राम ராம राम राम ஹரே ஹரே हरे हरे கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு வந்து 10வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா பிபிடி தெரியுது இல்லைங்களா மாதாஜி? பிரபுஜி. தெரியுங்க மாதாஜி. தெரியுது மாதாஜி. தேங்க்யூ. ஸோ விபூதி யோகம் இதனோட தலைப்பு கிளியரா இருக்கு என்னன்னு மாதாஜி, பார்த்தீங்கன்னா கிளியரா இருக்கு. பூரணத்தின் வைபவம், கிருஷ்ணரின் முழுமையான திறன்கள், கிருஷ்ணருடைய திறன்கள், அப்புறம் வைபவங்கள் அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் விபூதி யோகன்ற தலைப்பில். ஸோ அதுக்கு முன்னாடி நேத்து என்ன பார்த்தோன்றதை வந்து யாராவது ஒரு வரியில சொல்ல முடியுமா?
ஒரே ஒரு வரியில ஒரு சென்டென்ஸ். மிக ரகசியமான அறிவு மாதாஜி. சூப்பர் பிரபு. ஸோ மிகவும் ரகசியமான அறிவு, ராஜவித்யா, ராஜகுஹ்யம், பவித்திரமான அறிவை வந்து யாருக்கு சொல்றாரு? கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாரு இல்லையா? ஸோ இந்த அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி. ஏதாவது ஒண்ணு அன்போடையும் பக்தியோட கொடுன்னு சொல்றார் இல்லையா? ஒரு இலையோ பூவோ கனியோ நீரோ ஏதோ ஒண்ணு பக்தியோட அன்போட கொடுன்னு சொல்றாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜாம் நமஸ்குரு. அதாவது என்னையே உன் மனசுல நினை, எனக்கே உன்னுடைய வந்தனங்களை தெரிவித்து எனக்கே எல்லா விஷயத்தையும் அர்ப்பணி, நீ என்னுடைய நாட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா? அப்புறம் வந்து ஆமாம். குறிப்பா வந்து நம்ம நேற்று ஒரு ஸ்டோரி பார்த்தோம், இந்திரனுடைய ஸ்டோரி. இந்திரா அந்த கோவர்தன பூஜை பண்ற நிகழ்ச்சியை பார்த்தோம் இல்லைங்களா? அதுல வந்து என்ன ஆமாம். தெரியுது? கடவுளே வந்து என்ன சொல்றாரு? தேவ தேவர்கள் வழிபாடு வேண்டான்னு சொன்னார். அதுக்கு என்ன ஊமை பார்த்தோம்? மரத்துக்கு வந்து வேருக்கு வந்து தண்ணி ஊத்துனா போதும், ஒவ்வொரு இலைக்கு தண்ணி ஊத்த வேண்டிய அவசியம் இல்லை, பரமபுருஷ பகவானை திருப்தி படுத்தின தேவ தேவர்கள் எல்லாம் திருப்தி அடைஞ்சிருவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதுதான் நம்மளோட டேக் ஹோம் மெசேஜா இருக்கணும். இன்னைக்கோட அத்தியாயத்துக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 42 ஸ்லோகங்கள் இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நாலா பிரிச்சிருக்காங்க. முதல் 7 ஸ்லோகத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். நமக்கு ஏற்கனவே தெரியும் கிருஷ்ணர் வந்து ஓம்னி பொட்டன்ட் அண்ட் ஓம்னி பிரசன்ட், எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் படைப்புக்கு காரணமா இருக்கிறவர் தான், எல்லாமே அவரை சார்ந்து தான் இருக்கு. ஆனா அவர் எதைக்குள்ளேயும் சார்ந்து இல்லைன்றதை நம்ம பார்த்தோம். அப்புறம் 8ல இருந்து 11 வரையும் பார்த்தீங்கன்னா தூய பக்தன், தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். இது வந்து பார்த்தீங்கன்னா சதுர் ஸ்லோகின்னு அப்படின்னு சொல்றோம். நம்ம வந்து மொத்தம் பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள் இருக்கு. எல்லாமே அத்துப்படி ஆகணும்னு அவசியமே இல்லை. யார் ஒருத்தங்க இந்த 4 ஸ்லோகங்களை வந்து நல்லா விலாவரியா தெரிஞ்சுக்கிறவங்களோ அவங்க வந்து அந்த பகவத்கீதையின் சாராம்சம் அந்த 4 ஸ்லோகத்துல வந்து அடக்கி வச்சிருக்காரு கிருஷ்ணர். மச்சித்தா மத்கத பிராணான்னு சொல்லிட்டு அதை பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது 12ல இருந்து 18 வந்து பார்த்தீங்கன்னா சர்வமேதத் ருதம் மன்யே, அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அதுக்கு அடுத்தது இதை வைபவங்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு அவரே பாடுவார், பரம்பிரம்மா பரந்தாமா பரமம் பவான்னு சொல்லிட்டு அவரை வந்து ஏத்துக்கிறார். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து 10வது அத்தியாயத்தில் ஏத்துக்கிறாரு. நம்ம என்ன எந்த அத்தியாயம் வரையும் போறோம்னு பார்க்கலாம் ஏத்துக்கிறதுக்கு. 19ல இருந்து 42 வரையும் பார்த்தீங்கன்னா திவ்யாகி ஆத்ம விபூதாய, பகவானுடைய விபூதிகளை வந்து விலாவரியா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ முதல் ஸ்லோகத்துக்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச பூயம் ஏவ மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் வச யத்தேகம் பிரியமானாய வசிஷ்யாமி ஹிதகாமயயா புருஷோத்தம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பலம் பொருந்திய புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன். எதனால்? இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதை மீண்டும் கேட்பாயாக. ஸோ இங்க என்ன சொல்றாரு? நேத்தே வந்து மிக ரகசியமானது, மிக சிறந்த அறிவு, பவித்திரமான ஞானத்தை கொடுத்தாரு. இப்ப அதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை வந்து சொல்றாரு அர்ஜுனனுக்கு இல்லையா? ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டா உனக்கு வந்து பெரிய நலன் கிடைக்கும், இதை நீ மறுபடியும் கேளுன்னு அப்படின்னு சொல்றாரு. நம்மள சில நேரத்தில் என்ன பண்ணுவோம்? கிளாஸ் நடந்துட்டே இருக்கும், நம்ம தூங்கிடுவோம் இல்லையா? நம்ம சின்ன வயசுலயும் சரி இப்பயும் அப்படிதான் பண்ணுவோம். ஏதாவது கிளாஸ்னாவே கொஞ்ச நேரம் கேட்போம், அப்புறம் வந்து தூங்கி விழுந்துடுவோம். அது மாதிரி தான் அர்ஜுனன் போல தூங்கிட்டார் போல. அதனால என்ன சொல்றாரு கிருஷ்ணரு? இந்தப்பா நான் சொல்றேன், மறுபடியும் நீ கேளு, மீண்டும் கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ நம்ம எங்களுக்கு எல்லாருக்கும் இங்க ஒரு பிக்சர் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. ஓகே, தெரியுது அங்க மாதாஜி. வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அஸ்தினாபுரத்துல வந்து யுத்தம், குருஷேத்திர போர் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி நடக்குது. சரி, நம்ம அர்ஜுனன் ஃப்ரெண்ட் ஆச்சே, அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் ஃப்ரெண்ட் ஆச்சே, அவரை போயிட்டு பேசிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு வரலாம்
அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி மேட்ச் ஃபிக்ஸிங் ஆயிருக்கு, எங்களுக்கும் வந்து கௌரவர்களுக்கும் சொல்லிட்டு வரலான்னு அப்படின்னு சொல்லிட்டு போரை பற்றி சொல்லலாம்னு சொல்லிட்டு போறார். ஓகேவா, அர்ஜுனன் போறாரு. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணிட்டு கிருஷ்ணர் இருக்க இடத்துக்கு போறார். ஓகேங்களா, கிருஷ்ணர் இருக்கிற இடத்துக்கு போனா அவர் படுத்துட்டு இருக்காரு. சரி, அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவரு தூங்கிட்டு இருக்காரு இல்ல, எழட்டும்னு சொல்லிட்டு அவர் கால் மாட்டில் உட்காந்தார். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் போனது அர்ஜுனன். ரெண்டாவது யார் வர்றது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துரியோதனன் வராரு. துரியோதனன் வராரு. இது வந்து நடுவில் என்ன ஆச்சுன்னா சகுனிக்கு தெரிஞ்சு இது மாதிரி அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை பார்க்கறது போயிருக்காங்க. டே நீ கூட கிளம்பி போடான்னு அப்படின்னு சொல்லிட்டு சகுனி வந்து துரியோதனை கிளப்பி விட்றாரு. அங்கே போ, என்ன நடக்குது போய் பார்த்துட்டு நீயும் வந்து ஸ்மார்ட்டாக ஆக்ட் பண்ணிட்டு வாடான்னு சொல்லி அமுச்சு விட்றாரு. இவரும் போறாரு. இவர் நேரா யாரையும் பார்க்கறதெல்லாம் இல்லை, நேராக கிருஷ்ணர் இருக்கிற ரூமுக்கு போறாரு. அங்கே போறாரு, நடக்கிறாரு. என்னடா இவர் தூங்கிட்டு இருக்காரேன்னு. நானும் வந்து அரச குடும்பத்தை சேர்ந்தவன், நான் ஏன் இவர் காலாண்ட உட்காரணும், நான் போய் தலை மாட்டாண்டியில் உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையாண்ட உட்காந்துப்பார். ஸோ கிருஷ்ணர் வந்து தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணுவார். ஓகேவா, ஸோ என்ன நடக்குதுன்னு எல்லாம் பார்த்துட்டு இருப்பார். வேணுமத்துக்கே கண்ணை மெல்லமாக திறந்து, டே அர்ஜுனா எப்பப்பா வந்தேன் அப்படின்னு கேட்பார். துரியோதனன் இருந்துட்டு நானும் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படியா, நான் கவனிக்கல. அர்ஜுனன் இங்கே இருக்கவே ஃபர்ஸ்ட் பார்த்து எழுந்தோடனே என்னால் அர்ஜுனனை தான் பார்க்க முடிஞ்சிச்சுன்னு அப்படின்றாரு. சரி, என்னப்பா விஷயம், எல்லா ரெண்டு பேருமே வந்திருக்கீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, இது மாதிரி சண்டை நடக்க போது, அது உங்ககிட்ட பேசிட்டு உங்களோட உதவி தேவை, அதை கேட்டுட்டு போலாம் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அர்ஜுனன் கிட்ட சொல்லும்போது கிருஷ்ணர் சொல்றார், என்கிட்ட ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று என்னுடைய நாராயணி சேனை, இன்னொன்று நான். ஓகேவா, ஸோ ஒன்று, நான் இருக்கிற இடத்துல என்னோட படை இருக்காது, படை இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன். ஏதாவது ஒன்று தான் நீங்கள் அவுட் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. அர்ஜுனன் இருந்துட்டு எனக்கு நீங்கள் கூட இருங்க கேசவா, மாதவா, எங்களுக்கு அது போதும் அப்படின்னு சொல்கிறார். துரியோதனன் இருந்துட்டு என்ன இவன் முட்டாள், ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க, படை பலத்தை கேட்காம தேவையில்லாம நொன்னை இவரை வச்சுட்டு என்ன பண்ண போறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உங்களுடைய நாராயண அக்ஷவனி கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். ஓகேங்களா, ஸோ அக்ஷகுனியை இங்கே வாங்கிட்டு போறார். அப்புறம் வந்து சகுனி மாமாவை மீட் பண்றாரு. டேய் என்னடா ஆச்சுன்னு கேட்டா, இது மாதிரி ஆச்சு, இதை கேட்டேன். இல்லை இல்லடா, நீ வந்து கிருஷ்ணரை தான் கேட்டிருக்கோம், நீ தப்பு பண்ணிட்டடான்னு. அப்போ நினைப்பான், இந்த சகுனி மாமா கூட புத்தி இல்லை, நாராயணி படையை வச்சுட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், எதிரிகளை தாக்க முடியும், இவரும் புத்தி இல்லாமல் பேசுறாருன்னு சொல்லிட்டு துரியோதன் நினைக்கிறார் இல்லையா. ஸோ இது அவனுடைய அறியாமை இல்லையா, பொருள் மேலே சார்ந்திருக்காரு. ஆனால் அர்ஜுனன் வந்து ரொம்ப தெளிவா என்ன பண்றாரு, கடவுளுடைய அருள் மேல சார்ந்திருக்கார். இதுல யாருக்கு வெற்றின்றதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமே விதுசூரகணாக பிரபம் ந மகர்ஷயः அகம் ஆதிர்கி தேவானாம் மகீர்ஷீணாம் சர்வஷ யோ மாம் அஜம் அநாதிம் ச வேத்தி லோக மகேஸ்வரம் அசம் மூட ச மர்த்யேஷு சர்வபாயை பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த மூணாவது ரெண்டாவது ஸ்லோகத்தில் மூன்றாவது வரி பாருங்க. அகம் ஆதிர்ஹி தேவானா மகர்ஷினாம் ச சர்வஷக. ஸோ தேவர்களாலோ மகரிஷிகளாலோ கூட கர்ஷருடைய வைபவங்களை வந்து புரிஞ்சிக்க முடியறதில்ல. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன் இல்லையா. நமக்கு தெரியும், இந்த உலகம் சிருஷ்டி படைக்கும் போது யாருமே இல்லை, கிருஷ்ணர் ஒருத்தர் தான் இருந்தாரு. அவர்கிட்ட இருந்து வந்து பிரம்மா வந்தார் இல்லையா. அவருடைய அது பிரம்மா கூட எங்க இருந்து வர்றாரு, கர்ப்போதகசாயி விஷ்ணு. அவர் வந்து விரிவங்க மாறார். கிருஷ்ணர் வந்து பலராமர் ஆகுறாரு. அவர்கிட்ட வந்து பிரைமரி குவாட்ரிஃபிள் இந்த சதுர் யுகான் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது யாராவது சொல்றீங்களா அந்த நாலு விரிவங்கங்கள் நம்ம நேற்று சொன்னோம். ஹரே கிருஷ்ணா. வாசுதேவா, சங்கர்ஷனா, பிரத்யும்னா, அனிருத்தா, நாலு விரிவங்கள் இல்லையா. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து தான் எல்லா விரிவாக்கங்களும் வந்துச்சுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா, ஸோ அவங்களால கூட இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது இல்லையா. ஸோ பிரம்மாக்கே ஞானம் எப்படி வந்துச்சு, கடவுள் உபதேசம் பண்ணதுனால தான் வந்துச்சு இல்லையா. ஸோ யாருமே என்னுடைய வைபவங்கள் தெரிஞ்சிக்க முடியாது.
அப்படின்னு சொல்றார். அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல யோமாம் அஜம் ஆனாதிம் ச வேதி லோக மகேஸ்வரம், எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும், அஜம் என்ற பிறப்பற்றவன், ஆரம்பமற்றவன், அனாதி, ஓகேவா, எல்லா உலகங்களின் இறைவனாகும், வேதி லோகே மகேஸ்வரம் அசம்மூட சமர்த்தேஷு சர்வ பாப்பை பிரமுச்சதே. இது யார் தெரிஞ்சுக்கிறானோ அவன் என்னன்னா ச ச- அசம்மூட குழப்பத்திலிருந்தும், சர்வ பாப்பை பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான் இல்லையா. ஸோ ரொம்ப ஒரு அழகான ஸ்லோகம். அகம்மாம் அஜம் அனாதிம், அஜம்னா பெறப்பட்டவர், அனாதியானவர், ஆரம்ப காலத்திலிருந்து இவர் தான் இருக்கிறாரு, எல்லா உயிர்களுக்கும் தலைவனாய் இருக்கிறவர் மகேஸ்வரர், ஓகேவா. யார் இப்படியாப்பட்ட குணாதிசயங்களை கொண்டவர் தான் கிருஷ்ணர் பரமபுருஷ பகவான் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது? அவங்களுக்கு குழப்பத்திலிருந்து வெளியே வராங்க, எல்லா பாவங்களிலிருந்தும் வெளியே வராங்க, ஓகேவா. ஸோ இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து பிறக்கிறத பார்த்தோம், ஓகேவா. போன ஒரு ஸ்லைட்ல, அதாவது ஒரு 2 3 நாள் முன்னாடி என்ன பார்த்தோம், கம்சா அவங்களுடைய தங்கச்சி ஊர்வலத்துல கூட்டிட்டு போறார் இல்லையா. கல்யாணம் ஆன பிறகு வசுதேவரையும் தேவகியும் கூட்டிட்டு போறாரு. அசிரீரிய வாக்க கேட்டோன்னே தங்கச்சி வந்து கொல்லணுன்றத பார்த்தோம். சிறைச்சாலையில பிடிச்சாருன்றத பார்த்தோம் இல்லையா. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த 8வது குழந்தை வந்து பிறக்கிறார், ஓகேவா. அதுக்கு முன்னாடி 7வது குழந்தை என்ன ஆகுது, பலராமர் அவங்க என்ன பண்றாங்க, ரோகிணி மாதா வைக்க போறாங்க. சங்கர்ஷணா ஆக்கர்ஷணம் ஈர்க்கப்படுகிறார் இல்லையா. சோ இங்க வந்து கருச்சிதவின் கணக்குல காமிச்சிடுறாங்க. 8வது குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கிருஷ்ணன். வந்து இவர் பிறக்க போறாருன்னு தெரிஞ்சுட்டு தேவர்கள் எல்லாரும் வந்து எங்க வராங்க, ஜெயிலுக்கு வராங்க. யூஸ்வலா ஜெயிலுக்கு போகணும்னா யாருக்குமே பிடிக்காது. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் எல்லாரும் மதுரா ஜெயிலுக்கு வந்துட்டாரு. ஏன்னா ஒரு திவ்யமான லீலை. கிருஷ்ணர் வந்து எப்படி பிறக்க போறாரு, சின்ன குழந்தையா பிறக்க போறாரு இல்லையா. சோ எத்தனையோ அவதாரங்கள் எடுத்திருக்காரு. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தையா எடுக்க போறாரு. அந்த இதுவை வந்து நான் அங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு தேவர்கள், ரிஷிகள், முனிகள் எல்லாரும் வந்து அங்க ஆஜரானாங்க. இவர் எப்படி தோன்றாரு, 4 கை ரூபத்துல பிரம்மாண்டமா தோன்றார். அதாவது சங்கு சக்கரம் கதை பத்மம் ஏங்கி தோன்றார், ஓகேவா. சோ இத பார்த்தோன்னே வாசுதேவருக்கு தேவகி ரொம்ப ஷாக்கு. என்னப்பா நீ இவ்வளோ பெரியசா இருக்கிறே, நீ வந்து இப்படி இருந்து என்ன, நான் வந்து கம்சா வந்தேன்னா எங்க வந்து உன்னை கட்டி வச்சு பத்திரமா ஒளிச்சு வைக்க முடியும். தயவு செய்து நீ என்ன பண்ணு, 4 கை ரூபத்துல விட்டுட்டு சின்ன குழந்தைய நார்மலா மாறிடுப்பான்னு கேக்குற. சோ இவங்களோட வேண்டுதல் படி அவர் என்னன்றாரு, சின்ன குழந்தையா மாறிடுறார், ஓகேவா. சரி, நம்ம எங்கேயாவது பார்த்துருக்குமா ஏதாவது குழந்தை வந்து ஆடை ஆபரணங்கள் போட்டுட்டு இருக்கிறது பேசுறத கேள்விப்பட்டிருக்குமா? பட் இவர் தான் பரமபுருஷ பகவான் அப்படி இல்லையா. சோ இவர் என்ன பண்றாரு, பேசுறார் நார்மலா. குழந்தைங்க என்ன கத்திக்கிட்டு அழுதுட்டு பிறக்கும், இவர் வந்து பேசுறார். அதாவது என்ன எடுத்துட்டு போயிட்டு நந்த மகாராஜா வீட்டுல விட்டுடுங்க, அங்க இருக்கக்கூடிய பெண் குழந்தையை தூக்கிட்டு வந்து இங்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா. சோ என்னப்பா சொல்ற நீ, இங்கெல்லாம் சிறைச்சாலையில இருக்கிறோம், பாரு எங்க கையெல்லாம் வந்து சங்கிலியால கட்டப்பட்டிருக்குது, அப்புறம் கதவு வந்து சிறைச்சாலை மூடப்பட்டிருக்குது, எவ்வளோ காவலாளி இருக்காங்க, நீ என்ன பண்ணிட்டு என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு அப்படின்னு கேக்குற. இல்ல நான் சொல்றதை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய சங்கிலி எல்லாம் விடுபடும், கதவு ஆட்டோமேட்டிக்கா திறக்கும். எங்க இருக்கக்கூடிய காவலாளிகள் எல்லாம் வந்து ஆழ்ந்த நித்திரையில போவாங்க. போனா இருட்டுன்னா இருட்டு, ஓகே. ஓன்னு மழை பெய்யுது. சரி, அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அனந்த சேஷன் வந்து கொடையா இருக்கிறாரு கிருஷ்ணருக்கு. இவர் ஒரு தொட்டில தூக்கிட்டு போறாரு. அவர் அனந்த சேஷன் கொடை அம்ப்ரெல்லா மாதிரி வராரு, ஓகேங்களா. அங்க அவர் தலையில இருக்கக்கூடிய மாணிக்க கற்கள் வந்து வெளிச்சமா இருக்கு, ஓகேவா. சோ அப்புறம் போடுற வழியில வந்து நதி. ஆனா எப்படிடா இத நதியை கிடைக்கிறது, தண்ணி வேற அதிகமாயிடுச்சு மழை வந்ததுனாலன்னு யோசிக்கிறாரு. அப்புறம் வந்து பிரார்த்தனை பண்றாரு. அந்த யமுனா தேவிக்கு கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இந்த ஒரு சந்தர்ப்பம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய நதியை வந்து 2ஆ பிளந்து நடுவுல பாதையை விடுறாங்க. அது வழியா வந்து நடந்து போறாங்க. கிருஷ்ணருக்கு நான் எப்படியாவது சேவை செய்யணுமேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்றாங்க, அலைகள் பெருசு பெருசா வருது. இவர் என்ன பண்றாரு, ஆம், வசுதேவர் குழந்தைய வந்து இன்னும் மேல மேல தூக்குறாங்க. அலை வந்து மேல மேல வருது, இந்த குடைய வந்து மேல மேல தூக்குறாரு. இது என்னடா, நம்மளால சேவை செய்யவே முடியாது, அவருடைய தாமரை திருவடியை நம்ம தொடணும்னு நினைக்கிறோம், முடியலையேன்னு அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன ஆறாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அதை உணர்ந்துக்கிறார். உணர்ந்துட்டு அந்த கூடையில இருந்து ஜம்ப் ஆறார், ஓகேங்களா. கீழே விழுறார். அப்ப அவங்களுக்கு அந்த சேவை பண்ணணுன்ற ஒரு சாய்ஸஸும் ஆசையும் வந்து நிறைவேற்றி கொடுக்குறாரு, ஓகேங்களா. ஸோ இது மாதிரி எடுத்துட்டு போய் அங்க இருக்க குழந்தைய வந்து இவர் எடுத்துட்டு வர்றார். அந்த அம்மா வந்து யசோதா மாதா ஆழ்ந்த நித்திரையில இருப்பாங்க, ஓகேவா. ஸோ
அவங்களுக்கு தெரியாது நமக்கு பிறந்தது பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்னு சொல்லிட்டு இங்க இருந்த குழந்தைய அங்க வச்சுட்டு அங்க இருந்த பெண் குழந்தைய இங்க எடுத்துட்டு வருவாரு. கம்சன் இது வந்து வதம் பண்ணுவார். வதம் பண்ணும்போது இந்த துர்காதேவி என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த எட்டாவது குழந்தை அடுத்து இவர் வருவார். ஒரு சிறைச்சாலையில் வந்த உடனே என்ன ஆகும், டப்பு டப்பான்னு வந்து எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கதவை மூடிடும், சங்கிலி இவங்களுக்கு போட்டுப்பாங்க. இவ்வளோ நேரம் அமைதியா இருந்த குழந்தை இப்ப என்ன பண்ணும், வீலுன்னு கத்தும். அப்ப அங்க இருக்கக்கூடிய காவலர்கள்லாம் டப்புன்னு எழுந்துட்டு போய் கம்சனுக்கு வந்து ஒரு தகவலை கொடுப்பாங்க. ஓகேங்களா? தகவல் கொடுத்த உடனே அவர் என்ன ஆச்சுன்னா அவர் வரார். ஓகேவா? என்ன ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு போவார். அந்த அம்மாவா ரொம்ப கெஞ்சும், அண்ணா வேணாண்ணா. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது தன்னோட குழந்தை இல்லைன்னு, இல்லையா, மாற்றாருடைய குழந்தை. இல்ல இது உன்னோட மருமக, அதை ஒன்றும் கொல்லாத, இது பெண் குழந்தை தானே, உன்னை கொல்ல போறது ஆண்டனே, இதை விட்டுடுங்கன்னு எவ்வளோ கெஞ்சி கூத்தாடும் அந்த அம்மா. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன அதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, அசுரன் இல்லையா. ஸோ அவர் வந்து காலை தூக்கி பிடிச்சி இப்படி மேலே போட்டு கத்தியில் வெட்டலான்னு சொல்லிட்டு ம், வீசி எறிவார். அப்போ மேலே போன உடனே அந்த குழந்தை வந்து பிரம்மாண்டமா துர்காதேவி ஃபார்ம்ல வருவாங்க. ஓகேங்களா? ஏய் முட்டாள், நீ வந்து தெரியாதனமா என் காலை பிடிச்சிட்ட, என காலை பிடிச்சவங்களை வந்து நான் மன்னிச்சு விடுவேன். ஆனால் அது மாதிரி உன்னை வந்து மன்னித்து விடுறேன். ஆனா உன்னை பிறக்கிறது உன்னை கொல்ல போற குழந்தை வந்து பிறந்துடுச்சு. ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் இவர் வந்து ரொம்ப அப்செட்ல இருப்பார். ஓகே, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்துவார். ஓகே, எல்லா மந்திரிகளை எல்லாம் கூப்பிட்டு இது மாதிரி அப்போ அவங்க வந்து என்ன டெசிஷன் எடுப்பாங்க, 10 நாளுக்குள்ள பிறந்த எந்த குழந்தையா இருந்தாலும் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா வில்லேஜ்லேயும் போயிட்டு கொல்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அப்போதான் ஒவ்வொரு அசுரர்களா வந்து கம்சன் அனுப்புவார். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இங்கே குழந்தை பிறந்துடுச்சு இல்லையா, அதுக்கு வந்து என்ன பண்ணணும், நாம நேமிங் செரிமனி பண்ணணும் இல்லையா, பெயர் சுடணும். அப்போ கர்கமுனியை வச்சு மாட்டுக்கொட்டாயில தான் பெயர் வைப்பாங்க. ஓகேங்களா? பிரம்மாண்டமா செஞ்சா யாரு கம்சனால ஏதாவது இவங்களுக்கு பிரச்சனை வரும்ன்றதுனால அவங்க மாட்டுக்கொட்டாயில வச்சு பண்ணுவார். ஸோ இவர் கிருஷ்ணர் தான் வந்து எல்லாத்துக்கும் ஆதி மூலமா இருக்கார். அது வந்து விநாயகரா இருக்கட்டும், துர்கா தேவியா இருக்கட்டும், சரஸ்வதியா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், பிரம்மாவா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், ஹனுமான், எல்லாத்துக்கும் ஆதி வந்து யாரு, நம்மளுடைய பேஸ் வந்து நம்ம கிருஷ்ணர் தான். இவர் தான் இப்படி எல்லாம் விரிவங்கம் எடுத்திருக்காரு இல்லையா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா கிட்ட இருந்து பிரம்மா வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு கிட்ட இருந்து வர்றார் இல்லையா. பிரம்மா கிட்ட இருந்து யார் வர்றதுன்னு பாத்தீங்கன்னா சிவன் வர்றார். ஓகேங்களா? ஸோ சிவனுக்கு வந்து ஒரு துணை கொடுக்குறாரு கிருஷ்ணர், அதுதான் வந்து துர்காதேவி. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுளுடைய ஆஹ், பகிரங்க சக்தி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி. ஓகேவா? ஸோ துர்காதேவிக்கும் சிவனுக்கும் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, கார்த்திகேயன், விநாயகர் இல்லையா, சரஸ்வதி. ஓகே, 2 பெண் குழந்தைகள், 2 ஆண் குழந்தைகள். ஓகேங்களா? இந்த அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டு வச்சிருக்காரு. ஓகேவா? இன்சார்ஜ், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இன்சார்ஜ் கொடுத்து தான் வச்சிருக்காரு கிருஷ்ணர். அதனால நம்ம இவங்கள வழிபடுறதோட நேரா இல்லையா மரத்துக்கு தண்ணி வேர்ல ஊத்துனா போதும். அது மாதிரி அவர் என்ன பண்றாரு, இவங்களுக்கு எல்லாம் பவர் கொடுத்து வச்சிருக்காங்க. பட் நம்ம அவரை திருப்தி படுத்தினா இவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா திருப்தி ஆவாங்க, சந்தோஷம் ஆவாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. महर्षय सप्त पूर्वे सत्वारो मनवस्तता मद्भावमानसा जाता येषां लोकैमा प्रजः. மகர்ஷிய சப்த பூர்வே, ஏழுன சப்தன்னா ஏழு நமக்கு தெரியும். 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்திய 4 ரிஷிகளும் சத்வாரோ மனவஸ்ததா. சத் சத்துர்னா நமக்கு என்ன தெரியும், 4 இல்லையா. ஸோ மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான ஓகே மனுக்களும், 3வது லைன்ல வருது பாருங்க, மத்பாவா மானசா. ஓகே, மனுக்களும் என்னிடம் இருந்து. ஓகே, மத்பாவ ம மனஸ் மனஸ்வதா. அப்பன்னா அவருடைய மனசுல இருந்து பிறந்தவர்கள் தான். எனது மனத்தால் பிறந்தவர்களே, பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. ஸோ இவங்க எல்லாமே யார்கிட்ட இருந்து வந்தாங்க, பகவான் கிருஷ்ணர் தான் வந்து ஆதி முதல் கடவுள் இல்லையா. அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே தோன்றாங்க. அவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா பல உயிரினங்களை வந்து பெற
உருவாக்குறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஆண் பெண் சேர்ந்தா குழந்தைகள் வரும். அது மாதிரி இவர் படைச்ச மனிதர்கள்ல இருந்து பல மனிதர்கள் வந்து இந்த இனவிருக்கத்தை வந்து செய்றாங்க. அதாவது அவங்க பிரஜாபதின்னு சொல்லுவாங்க. பிரஜான்னா மக்கள். அந்த மக்களை வந்து இனப்பெருக்கிறது செய்யறது வந்து பிரஜாபதி. ஓகேங்களா? ஸோ இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மேலே இருக்கிறது வந்து ஸ்வயம் பகவான். கிருஷ்ணர் வந்து ஸ்வயம் பகவான். அவர்கிட்ட இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவதாரங்கள், 6 விதமான அவதாரங்கள் இருக்கு. புருஷ அவதாரம், குண அவதாரம், லீலா அவதாரம், யுக அவதாரம், மன்வந்திர அவதாரம், சக்தி ஆவேஷ அவதாரம்னு சொல்லிட்டு 6 வகையான அவதாரங்கள் இருக்கு. அவர்கிட்ட இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே விரிவங்கம் ஆச்சுன்றதை தெரிஞ்சுக்கணும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில கீழே பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு, அப்புறம் வந்து கல்கி அவதாரத்திலிருந்து எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. ராமர், நரசிம்மர், பரசுராமர், வாமன, வியாசர் அப்படின்னு சொல்லிட்டு சனத்குமாரர்கள் எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம வேதங்கள் சொல்லுது. ஹரே கிருஷ்ணா. हरे ஹரே कृष्णा माता जी। கிருஷ்ணா. ஏதாம் விபூதிம் யோகம் ச மம வோ வேத்தி தத்வதः சோ அகவில்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயः. ஸோ எவன் இத்தகு வைபவத்தை யோக சக்தியும் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகமே இல்லை. ஓகேவா? ஏதாம் விபூதியும் யோகாம் ச மமயோ வேதி தத்வதக சோக சோக விகல்பனே யோகேன யுஜ்யதே நாத்திர சம்சயः. ஸோ நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம்? இந்த இதுக்கு ரிலேட்டடா நம்ம பார்த்தோம் இல்லையா? யாராவது சொல்றீங்களா? மன்மதா மதங்க। இல்ல இங்கேயும் பார்த்தேன் இல்லைங்களா? யார் வந்து என்னை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன இருக்கிறதுல குழப்பம் இருக்கிறதுல பாவங்கள் இருந்து விடுதலை படுறாங்கன்னு அப்படின்னு சொன்னாரு. அவங்க வந்து அவரை வழிபடுறாங்க. அதே மாதிரி எல்லாமே என்கிட்ட இருந்து தான் தோன்றியதுன்றதா தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அதுக்கு அடுத்து என்ன சொல்றாரு? இந்த வைபத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பக்தி பண்றாரு? கலங்கமற்ற பக்தி தொண்டு, அன்னலாய் டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா? இதை தெரிஞ்ச உடனே அவங்களுடைய அவர் தான் சிறந்தவர், சுப்ரீம்ன்றதை புரிஞ்ச உடனே அவர் மேல பக்தி பண்றாங்க. அதுல வந்து சந்தேகம் இல்லை. அப்ப என்ன என்ன தெரியுது? அறியாமையில இருக்கிறவங்க வந்து கடவுளை கிருஷ்ணரை வந்து வழிபட மாட்டாங்க. லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள் வந்து கிருஷ்ணரை வழிபட மாட்டான்றாங்கன்றத இது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்ப நம்ம இந்த சதுர் ஸ்லோகத்துக்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. हरे कृष्णा माता जी। अगम सवर्वस्य प्रभावो मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां उदाभाव समन्विता। हरे कृष्णा माता ஹரே கிருஷ்ணா. சரி, இங்க என்ன சொல்றாரு? ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. அகம் சர்வசே. சர்வஸ்னு எல்லாத்துக்கும் பிரபவோ, நான் தான் மாஸ்டர். மத்த சர்வம் பிரவர்த்ததே, எல்லா என்னிடம் இருந்து தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமான என்னை வழிபடுகின்றன. இதி மத்வா பஜந்தேமா பூதபாவா சமன்விதா. ஸோ நான் தான் இந்த எல்லாத்துக்கும் காரணம் இல்லையா? இந்த உலகம் மாதிரி நமக்கெல்லாம் தெரிஞ்சது இந்த எர்த் பிளானட்டரி சிஸ்டம் இல்லையா? இது மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இருக்கு, பல அண்டங்கள் இருக்கு, பல லட்ச அண்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு அண்டகத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்போதகசாயி இருக்கிறாரு. ஒவ்வொரு அண்டகத்துல உயிர் வாழினங்களுக்குள்ள வந்து பரமாத்மாவா கிருஷ்ணர் இருக்காரு. ஸோ இந்த ஜட உலகமும் சரி, ஆன்மீக லோகத்துக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் அவர்தான். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பிக்சர்ல நீங்க பார்க்கலாம். இங்க படுத்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கார்னோதக சாய் விஷ்ணு. அவருடைய அஹ், சரும துவாரங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா பல பல பபிள்ஸ் மாதிரி தெரியுதா, ரவுண்ட் ரவுண்டா சின்ன சின்னதா. அந்த பபிள்ஸ் ஆமாம்। வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முட்டைக்குள்ள பாருங்க. ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கர்ப்போதக சாயி விஷ்ணு. அவர் கர்ப்போதக சாயி, அவர் தொப்புல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு தாமரை வருது. அந்த தாமரை தண்டுல வந்து மலர் இருக்கு இல்லையா? அந்த மலர்ல வந்து பிரம்மா உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு எல்லாம் மூல முதற் காரணம் ஆதாரம் யாருன்னா ஸ்வயம் பகவானான கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் இதெல்லாம் வருது. ஸோ இந்த காரணோதக சாயி, இந்த காரணக
காரண கடல்ல வந்து படுத்துட்டு இருக்கார். ஓகேவா? அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய பார்வை மூலமா வந்து சிருஷ்டியை வந்து கிரியேட் பண்றார். மகத்தத்துவத்தை 16 மூலக்கூறுகளை வந்து அவர் கிரியேட் பண்றார். இவருக்கு இன்னொரு பேர் வந்து மகாவிஷ்ணு. இந்த ரவுண்ட் ரவுண்டா முட்டையா இருக்கு இல்லையா, அது வந்து கர்ப்போதக சாயி விஷ்ணு இருக்கக்கூடிய இடம். அது வந்து அவர் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பார்க்கடல்ல என்ன கடல்ல படுத்திருக்காருன்னா கர்ப்போத கடல்ல வந்து படுத்துட்டு இருக்கார். அந்த கர்ப்போத கடல் நீர் எங்க இருந்து வந்துச்சுன்னா அவருடைய வேர்வை துளிகள் தான் நீர். ஓகேவா? முக்காவாசி அந்த அண்டத்துக்குள்ள பாத்தீங்கன்னா நீர் இருக்கும். அந்த நீர்ல வந்து அனந்த சேஷன் மேல கர்ப்போதக சாயி விஷ்ணு படுத்துட்டு இருக்காரு. கர்ப்போதக ஸ்துதி ஒண்ணு இருக்கு, அதை பாடிட்டு இருப்பாங்க அங்க. ஓகேங்களா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பரமாத்மா ஃபார் யூனிவர்ஸ். அண்டங்களுக்கு பரமாத்மாவா இருக்கிறது அவர் தான். ஜீவாத்மாக்குள்ள பரமாத்மா இருக்கிறது வந்து க்ஷீர்ணோதக சாயி விஷ்ணு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. அதான் மச்சிந்தமத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றன. ஸோ என்ன சொல்றாரு, தூய பக்தர்கள். ஸோ அவர் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய மனசுல எண்ணங்கள் எல்லாத்தையும் யார் மேல மூழ்கி இருக்கு, பகவான் கிருஷ்ணர் மேலதான் மூழ்கி இருக்கு. அவங்க வந்து எண்ணத்தால அவரு கூட மூழ்கி இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையை கூட அவருக்கோசம் வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அதுக்கு உதாரணம், சிறந்த உதாரணம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, பிரபுபாதா தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்துல தான் பிறந்தாரு இல்லையா. அவங்க அப்பா வந்து ஒரு வணிக வியாபாரி. ஆஹ் அவங்க அம்மா பேர் வந்து ரஜினி, அப்பா பேர் வந்து மோகன் டே. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த வைஷ்ணவர். அவர் வந்து தன் மகனை வந்து ஒரு சிறந்த பக்தனா, ராதாகிருஷ்ணருடைய பக்தனா வளர்க்கணுன்றதுல வந்து குறிக்கோளா இருந்தாரு, வளர்த்துட்டு வந்தார் இல்லையா. ஸோ இவர் என்ன பண்ணாரு, நல்லா படிச்சாரு, இங்கிலீஷ் புலமை எல்லாம் இருந்துச்சு. ஃபார்மக்யூட்டிக்கல் கம்பெனிஸ் கெமிஸ்ட்ரியா இருந்தார், கெமிஸ்ட்ரிஸ்ட் இருந்தார். அதாவது மருந்து உற்பத்தி செய்வாங்கல்ல, அதுவா இருந்தாரு. நிறைய இடத்துல விநியோகம் பண்ணாரு, நல்லா சம்பாரிச்சாரு. ஒரு நாள் ஒரு அளவில் வந்து படிப்படியாக வந்து அவருக்கு லாஸ் ஆச்சு. அவர் குருவை மீட் பண்ணுறாரு, தீட்சை எடுக்கிறாரு. வேலையும் செஞ்சுட்டு கிருஷ்ணருடைய பிரச்சாரத்தையும் செஞ்சுட்டு வர்றாரு. மாதாந்திர இதழை வந்து அஹ், அச்சிட்டு வெளியிட்டார். அதுவும் எப்படி பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட காசெல்லாம் இருக்காது. ஒரு ஸ்டேஜில் லாஸ் ஆகிடும், அவரே எழுதுவார், அவரே எடுத்துகிட்டு போயிட்டு பிரிண்டிங் கொடுப்பாரு. அப்புறம் அங்கே வந்து ப்ரூஃப் ரீடிங் ஏதாவது தப்பு இருக்கான்னு அவரே பார்ப்பாரு. அப்புறம் பிரிண்ட் ஆன பிறகு அவரே எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவார். ஓகேங்களா? இவ்வளோ அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் அவர் நிறைய நேரம் பக்தி கோசம் டைம் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு நேரத்தில் வந்து முழு நேர பிரம்ம சன்னியாசியாக மாறிட்டார். ஓகேங்களா? ஃபுல் டைமாக இஸ்கான் கோசம் வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ தன்னுடைய வாழ்க்கையை வந்து என்ன பண்ணார், ஃபுல்லாக வந்து கிருஷ்ணருக்கோசம் அர்ப்பணிச்சாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து சிக்ஷா குருவா இருக்காரு. ஓகேவா? தன் குடும்பத்தையும் தன் குழந்தைங்களையும் விட்டுட்டு போனாரு. பட் இவருக்கு எவ்வளோ அளவுக்கு இப்போ குழந்தைகள் இருக்கு, எவ்வளோ செல்வம் இருக்கு, 108 கோயில்கள் இல்லையா. இப்போ அவங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் எங்கேயுமே அவர் வந்து தன்னுடைய வாரிசா எந்த குழந்தை பேரும் எழுதவே இல்லை. ஓகேவா? ஸோ எல்லாமே இஸ்கான் கிட்ட தான் வருது இல்லையா. தன்கிட்ட வந்த பக்தர்களை வந்து தீட்சை கொடுத்து அவங்கள வந்து குருவாக்கியிருக்கார் இல்லையா. இவர் வந்து கிருஷ்ணருடைய பிரதிநிதியா இருந்து எல்லாத்தையும் பண்ணியிருக்கார் இல்லையா. அவர்கிட்ட என்ன இருக்கு, கிருஷ்ணர் இருக்கு. அந்த கிருஷ்ணரை வந்து அவர் கொடுத்தார் இல்லையா. ஸோ யோசிச்சு பாருங்க, அந்த தள்ளாத வயசு 69 வயசுல வந்து போனார். போகும்போது ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. இருந்தாலும் மாபெரும் செயலை செஞ்சார் இல்லையா. ஸோ அப்போ வந்து நிறைய சவால்களை ஃபேஸ் பண்ணார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। दे तेषां सदयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपायान्ति ते। हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. எனக்கு என்ன சொல்றாரு, எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். ஸோ அவரை வந்து நம்ம அன்பு பண்ணி தொண்டு சேவை பண்ணா போதும், நமக்கு என்ன ஞானம் வேணுமே, ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்திதே. ஸோ நமக்கு என்ன வேணுமோ அந்த ஞானத்தை அவரே கொடுக்குறார். ஓகேவா? ஸோ நம்ம அறிவை தனியாக உட்காந்து சரி ஃபஸ்ட்டு நான் வந்து கடவுளை வந்து இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்கு அறிவை வளர்த்துட்டு அப்புறம் பக்தி பண்ணணுன்ற அவசியமே இல்லை.
தேஷாம் சத்தத யுக்தானாம். ஓகே. பஜதாம் பிரீத்தி பூர்வகம், என் மேல அன்புடன் பக்தி சொன்று செய்யறவனுக்கு ததாமி புத்தி யோகம், அவனுக்கு தேவையான ஞானத்தை நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஸோ இங்க வந்து நம்ம பிக்சர்ல பார்த்துட்டு இருக்கிறது வந்து துருவ மகாராஜா. ஓகேங்களா. துருவ மகாராஜா என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா பேர் வந்து சுனிதி, அவங்க சித்தி பேர் வந்து சுருச்சி. ஓகே. அவங்க அப்பா பேரு உத்தான பாதா. ஓகேவா. இவர் என்ன பண்றாரு, ஆம், அவங்க அப்பா உத்தானப்பா தான் முதல் மனைவியை வந்து ரொம்ப வந்து அவாய்ட் பண்ணிட்டு தன்னுடைய இரண்டாவது மனைவியான சுருச்சி வீட்டிலேயே இருப்பார். ஓகேவா. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அதை வந்து தான் தூக்கி கொஞ்சம் விளையாடிட்டு முழு நேரமும் அங்கேயே இருப்பார். இந்த துருவா என்ன பண்ணாரு, முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தை இல்லையா, அதனால என்ன ஆச்சு, இவர் வந்து அப்பாவை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போறார். சித்தியோட இருக்கிற இடத்துக்கு போறாரு. ஏன்னா அங்கதான் நான் அப்பாவை பார்க்க முடியும். அங்க போன தம்பி வந்து அவர் அப்பா மேல ஏறி உக்காந்துட்டு இருக்கிறத பாக்குறார். ஓகேவா. சரி, என்னது இது, இவர் மாத்திரம் மேலே ஏறி உக்காந்துட்டு இருக்காரு, நம்மள வந்து ஏறி உக்காரலான்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு ஆசை. சரி, மடி மேல ஏறி உக்காடுறாங்க. அப்ப சித்தி வராங்க. டேய், உனக்கு எல்லாம் அவர் மேல உட்கார்றதுக்கு தகுதியே இல்லை, ஒழுங்கு மரியாதை இறங்கு. இது யாருக்கிட்ட பேசுறாங்க, 5 வயசு குழந்தைகிட்ட பேசுறாங்க. உனக்கு வந்து அவர் மடியில உட்கார்ற தகுதி வேணும்னா என் வயித்துல நீ பிறந்திருக்கணும். உனக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை, கிளம்பு கிளம்புன்னு சொன்னாங்க. அவனுக்கா, அந்த சின்ன வயசு பையனுக்கு வந்து துக்கம் தாங்கல. என்னத்தால துக்கம் தாங்கலைன்னு, இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அப்பா ஒரு வார்த்தையும் சொல்லாம பேசாம இருக்கிறானேன்னு சொல்லிட்டு ஒரு துக்கம். ஓகேவா. அப்பா ஏதாவது ஒரு ஆதரவா ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு, சத்திரியன் இல்லையா, அந்த கோவம் மனசுல இருந்துச்சு. அழுக துக்கம் தாங்க முடியல, நேரா அம்மா கிட்ட போனான். அம்மா கிட்ட சொல்றான் இதெல்லாம். அப்பாப்பா, நீங்க சித்தி சொல்றது கரெக்ட் தானே, நமக்கு அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் இல்லைல்ல, இருந்ததுனா உங்க அப்பா இங்கே இருந்திருப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ என்ன பண்ணு, நமக்கு ஏதாவது வேணும்னா, நம்ம வந்து துரதிருஷ்டசாலிகள், நம்ம வந்து யார்கிட்ட கேட்கணும், நாராயணன் கிட்ட தான் கேட்கணும். நீ போய் உனக்கு ஏதாவது வேணும்னா நாராயணன் கிட்ட கேளு, உங்க சித்தி சொன்ன மாதிரி அந்த ஒரு பாக்கியம் வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, இந்த புள்ளையும் அதை சீரியஸா எடுத்துட்டு கிளம்பி போறாங்க. ஓகேவா. காட்டை நோக்கி கிளம்பி போறாரு தவம் பண்ணலாம்னு சொல்லிட்டு. போனா வர வழியில நம்ம நாரத முனி வரார். என்னடா ராஜா, எங்க போறேன்னு கேட்டா, இந்த மாதிரி நான் தவம் பண்ண போறேன். டேய் வேணாப்பா, அந்த அடர்ந்த காடு, புலி சிங்கம் கரடி எல்லாம் இருக்கும், நீ கிளம்பி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போலாம். அவங்க தானே சொன்னாங்க, பரவாயில்ல விடு, சித்தி தானே அப்படின்னு சொல்லி. பாருங்க, உங்களால எனக்கு வந்து ஒரு வழி காட்ட முடியும்னா காட்டுங்க, இல்லையா உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகே. ஸோ ஓகே, புள்ள வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்காருன்னு சொல்லிட்டு நாரத முனி தெரிஞ்சுட்டு அப்புறம் வந்து மகா மந்திரத்தை சொல்லி கொடுக்குறார், மூல மந்திரத்தை சொல்லி கொடுக்குறார். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறார். அவரும் என்ன பண்றாரு, போயிட்டு தவம் பண்றார். தவம் பண்ணும்போது அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓ ஃபர்ஸ்ட் வந்து என்ன சாப்பிட்றாரு, அந்த வைராகியம் இருக்கு இல்லையா அவர்கிட்ட, அந்த முதல் மாசம் வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள் சாப்பிட்றாங்க. எத்தனை நாளுக்கு ஒரு முறை, 3 நாளுக்கு ஒரு முறை. அதுக்கடுத்து உலர்ந்த புட்களை வந்து 6 நாளைக்கு ஒரு முறை சாப்பிட்றாரு. அப்புறம் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 9 நாளுக்கு ஒரு முறை குடிக்கிறார். அதுக்கு அடுத்தது காற்றை வந்து 12 நாட்களுக்கு வந்து ஒரு முறைக்கு சுவாசம் பண்றாரு. கடைசி 5வது மாசத்துல ஒரே காலில் நின்றுக்கிட்டு வந்து நகராம தவம் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா. இந்த பிக்சர்ல நீங்க பார்க்கலாம். 5வது மாசம் ஒரே காலில் நின்றுட்டு தவம் பண்றாரு. ஸோ இந்த தவத்தை மெச்சி யார் வராரு, நாராயணன் வராரு. அச்சோ, என்னடா நம்ம இருதயத்துக்குள்ள பார்க்கக்கூடிய திவ்யமான இங்க ரூபம் இங்க தெரியுதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவரால் வந்து யோசிக்க முடியல. என்னடா முன்னாடி நிக்கிறது என்ன, நம்ம பார்க்கறது உண்மையா, நம்ம இருதயத்துல இருக்கிறதா நம்ம பார்க்கறோமா என்னன்னு சொல்லிட்டு அவருக்கு புரியல, திகச்சு பார்க்கறார். அப்ப என்ன பண்றாரு நாராயணன், டக்குன்னு சங்க தங்கிட்டு வைக்கிறார். ஏன்னா வந்திருக்கிறது 4 கை ரூபம் இல்லையா, சங்கு சக்கரம் கதை பத்மம் தாங்கி இருக்காரு. ஸோ அந்த சங்கால தொட்ட உடனே அவருக்கு என்ன ஆகுது, ஞானம் பிறக்குது. அப்புறம் வந்து அவர் ஸ்துதி பாடுறார். ஓகே. துருவ மகாராஜா வந்து ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். ஓகேங்களா. பிரார்த்தனை வைக்கிறார். அச்சச்சோ, நான் வந்து வந்து ஒரு கல்லை வந்து கேட்டுட்டேன். ஓகே. உடைஞ்சு போன ஒரு கண்ணாடி துண்டை கேட்டுட்டேன், நீங்க வைரமா வந்து இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. நீங்க போதும் எனக்கு, நான் தெரியாம கேட்டேன், எனக்கு எந்த ராஜ்யம் வேண்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதெல்லாம் இல்ல இல்ல, நீ கேட்டது எல்லாத்தையும் கொடுக்குறேன். நீ என்ன கேட்ட, உங்க அப்பனை விட பெரிய நா- நாடு தானே வேணும் அரசாள்றதுக்கு, நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா. ஸோ அவரும் கொடுக்குறாரு. அவருக்கு வந்து அரியாசம். அப்புறம் வந்து இவங்க வந்து வருவார். உத்தனம் இது இப்போ ரிட்டர்ன் ஜேர்னி சொல்லலாம். இது வந்து என்னாச்சுன்னா
நான் அப்போ இப்போ வந்து உத்தான பார்த்தாக்க ரொம்ப ஃபீலிங் ஆச்சோ நம்ம குழந்தை இப்படி எல்லாம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் சொல்வார், கூலா இருங்க அவங்க பிள்ளை வருவாருன்னு அப்படி சொல்லி. அப்புறம் வந்து வராரு. அவங்க போயிட்டு எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் அம்மா அப்பா சித்தி எல்லாரும் போயிட்டு அவங்கள ரிசீவ் பண்ணுவார். துருவ மகாராஜா ரிசீவ் பண்ணுவார். பல ஆண்டுகள் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா அரசாட்சி பண்ணார். அவங்களுடைய தாத்தாவை காட்டிலும் ஆஹ், சிறந்த நாட்டை வந்து இவர் வந்து அரசாட்சி பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து துருவ மகாராஜா என்ன பிரார்த்தனை பண்ணாரோ அதை கொடுத்தார். ஓகேவா? அப்புறம் துருவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா துருவ லோகம் தனியாக ஒரு லோகம் இருக்கு. அதனோட மகிமை என்ன பார்த்தீங்கன்னா எந்த லோகம் அழிஞ்சாலும் உன்னோட லோகம் அழியாதுப்பான்னு அவர் வர ப்ராமிஸ் பண்ணி வச்சிருப்பார். ஓகேவா? ஸோ துருவம் வந்து பல ஆண்டுகள் இந்த நாட்டை வந்து ஆண்டார். ஸோ கடவுள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நிறைய செல்வங்கள் கொடுக்குறார். ஒரு பக்தனுக்கு இந்த செல்வங்கள் தேவையான எந்த யாருக்கு வந்து இந்த செல்வங்களால வந்து பாதிக்கப்பட மாட்டார்களோ, சில பேருக்கு என்ன ஆகும், செல்வங்கள்லாம் வந்துச்சுன்னா அகங்காரம் வந்துடும், வீழ்ச்சி அடைந்துடுவாங்க இல்லையா? அப்படி இல்லாத பக்தர்களுக்கு அந்த மனோபாவத்தில் இருக்கிறவருக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த செல்வாக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஓகே? கிருஷ்ணர் வந்து பார்ப்பாரு அவங்களுடைய மனசு எவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ராங்காக கிளாரிட்டியாக இருக்கு. இதை கொடுத்தா அவங்க பக்தியில விழுந்துடுவாங்களா, இதை எடுத்தா அவங்க பக்தியில முன்னேறுவாங்களா, அப்படி பார்த்து தான் அவர் கொடுப்பார். ஓகேங்களா? ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யுதிஷ்ட மகாராஜா பரீட்சித்துலாம் வந்து அரசர்களாக இருந்தால் கூட அதை அனுபவிக்கணும் இல்லை, எல்லாமே நான் கிருஷ்ண சேவையில எப்படி வந்து யூஸ் பண்ண முடியும்னு அப்படின்னு தான் யோசிச்சு வாழ்ந்தவங்க. ஆ அதனால தான் வந்து ஜனக மகாராஜெல்லாம் வந்து ராஜ ரிஷின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி ஒரு காலம் முடிந்த உடனே ஆம், விமானம் வரும், தங்க விமானம், விஷ்ணு தூதர்களால் அனுப்பப்பட்ட விமானம் வரும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரை கூட்டிட்டு போவார். ஓகே? அப்புறம் யோசிப்பாரு, ச்சே இதுக்கெல்லாம் மூல காரணம் நம்ம அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வருவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடவுள் அவர் அம்மாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியான விமானம் அனுப்புவாங்க. ஸோ ஏன்னா அவங்க தானே வழிகாட்டினாங்க பக்திக்கு, அதனால. ஓகே? ஹரே கிருஷ்ணா. ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. தேசாம் ஏவானு கம் பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமஹ நாசயாம் யாத்ம பாவஸ்தோ விஞ்ஞான தீபேன பாஸ்வதா. ஹரே கிருஷ்ணா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர் விட்டு தீபத்தினால் அழிக்கின்றேன். ஸோ அவங்க கிட்ட என்ன பண்றாரு, தேஷாம் ஏவானுக்கம் பார்த்தம் அகம் அஜ்ஞானம் ஜம் தமக, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அஜ்ஞானத்தை வந்து நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஓகே? ஞான தீபேன பாஸ்வதா, ஞானம் என்ற தீ ஒளிச்சுடரால வந்து ஒரு இருட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து ஒரு விளக்கு ஏத்தி வச்சா நமக்கு வந்து வெளிச்சம் கிடைக்கும். அது மாதிரி அறியாமல் இருக்கக்கூடிய அவங்க இருதயத்துல இருக்கக்கூடிய அஜ்ஞானத்தை வந்து இவங்க நீக்கிறாரு. ஓகே? ஞானம் சுடர் விட்டு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிக்சரை பார்க்கலாம். மேலே இருக்கிறது வந்து பரீட்சித் மகாராஜா சுகதேவ் கோசாமி கிட்ட இருந்து ஞானம் பெறாரு. கீழே வந்து பாத்தீங்கன்னா தேவஹூதி தாய் வந்து தன்னுடைய மகன் கிட்ட இருந்து கபில முனிவர் கிட்ட இருந்து ஞானத்தை பெறுறாங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து அறியாமல் இருக்கோம், நம்ம எல்லாரும் அறியாம இருக்கோம் இருக்கணும். அது எதனால, நம்ம கிட்ட என்ன இல்லை, பகவத்கீதை பாகவதம் என்ற ஞானம் இல்லை, அதனால நம்ம அறியாமல் இருக்கோம். இது ரெண்டு தான் இந்த கலியுகத்துக்குரிய வெளிச்சம் இல்லையா, டார்ச் லைட். இது ரெண்டும் இதை வந்து நம்ம அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுதான் நம்ம வாழ்க்கையுடைய லட்சியத்தை அடையறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? ஸோ ஸோ நம்ம குரு பரம்பரை கிட்ட பார்த்தீங்கன்னா ஞானம் ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்துட்டே இருக்கு இல்லையா? அது மாதிரி நம்மளும் பெறணும், நம்மளும் அந்த குரு பரம்பரையில வந்து கனெக்ட் ஆகணும், நம்மளும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க. அர்ஜுன हरे कृष्णा। உவாச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும அகீஸ்தவாம் ருஷிய சர்வே தேவசிர் நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாசக ஸ்வயம் சைவ பிரவீசமே. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து இப்ப எல்லா சிறப்பு அம்சங்களும் தெரிஞ்சிச்சு கிருஷ்ணருடைய, அதனால தான் என்ன சொல்றாரு, பர பரபிரம்மம் பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிக தூய்மையானவர். ஓகேவா? பரமசத்தியம். ஓகேவா? நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், புருஷம் சாஸ்வதம் திவ்யம், ஆதிதேவம் அஜம் விபு, ஆதிதேவர், பிறப்பற்றவர், ஆசுஸ்துவாம் ருஷிய சர்வே. என்ன சொல்றாரு,
மிக பெரியவர் அப்படின்னு சொல்ற உண்மை பற்றி இந்த உண்மையினை யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க? देवर् देवऋषि नारदस्तथा असितो देवलो व्यास स्वयं चैव प्रविश्यमे. ஸோ அசிதர், தேவலர், வியாசர் போன்ற சிறந்த ரிஷிகளும் வந்து ஏற்கனவே இதை சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதனை எனக்கு சொல்றீங்க, ஸோ நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அவர் தான் கிருஷ்ணர் வந்து பரமபுருஷ பகவான் சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து இப்போ ஒத்துக்கிறார். இவ்வளோ நேரத்தில் குழப்பத்திலும் கலக்கத்தில் இருந்த அர்ஜுனனுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு இல்லையா? ஸோ நமக்கெல்லாம் தெளிவு கிடைச்சிச்சா? கிடைச்சிச்சுங்க மாதாஜி. ஹரிபோல். ஸோ இதுதான் வந்து நம்ம இதுவரையும் பார்த்தது கீதையின் சாராம்சம் இல்லையா? ஸோ இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. தாங்கள் ஆ, சர்வம் ஏதத்ரம் மன்யே யன்யமாம் வசதி கேசவ நகிதே பவன் யக்திம் விதுர்தேவா நாதானவா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்வயம் கிருஷ்ணா ஏ ம், ஸ்வயம் ஏவத்மா மனாத்மானாம் வேதத்வம் புருஷோத்தம பூதபாவன பூதேஷ தேவதேவ ஜகத்பதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். சர்வம் ஏதத் திருதம் மன்யே என்மாம் வதசி கேசவா. ஓகேவா? நகீத பகவன் வெக்திம் விதுர் தேவனா தானவ தானவகா. எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். நம்ம கிட்ட வந்துச்சு அந்த முழுமை. பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்கத்தக்கத்தை அறிய முடியாது. யாரால அறிஞ்சிக்க முடியாது? தேவர்களாலும் அறிஞ்சிக்க முடியாது, அசுரர்களாலும் அறிஞ்சிக்க முடியும். அப்ப யாரால அறிஞ்சிக்க முடியும்? மனித உடலில் இருக்கக்கூடிய பக்தர்களால மாத்திரம் அவருடைய வைபவங்களை அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். அப்புறம் என்ன சொல்றாரு? அப்பா, உன்னை பத்தி உனக்கு தான் தெரியும் இல்லையா? நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிறது ஒரு பாட்டு தான் இல்லையா? அவர் வந்து முழுமையை யாராலும் அறிஞ்சிக்க முடியாது. அவ்வளவு அளவுக்கு ஞானம் யாரும் இல்லை. இப்ப நம்ம போன ஸ்லோகத்துல சொன்னோம். யார் யாரு தெரிஞ்சுக்கிட்டாங்க? நாரதர், வியாசர். ஆமா. அசிஸ்ல தேவோ. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். இப்ப ஒரு ஸ்லோகம் சொன்னோம் இல்லைங்களா? பரம் பிரம்மா பரம் தாமா பரமம் பவ. அசித்தர், தேவலர், வியாசர் இல்லையா, நாரதர் இவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? பட் நம்மளால வந்து அவரை வந்து புரிஞ்சுக்கிறது வந்து கஷ்டம் இல்லையா? அது யார் சொல்றது? அர்ஜுனனே சொல்றார் இல்லையா? யாரு? தேவர்கள், அசுரர்களால புரிஞ்சுக்க முடியாது. அப்ப மனிதர்கள்ல வந்து பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு செய்யறவங்களால தான் புரிஞ்சுக்க முடியும். அதை விட உங்களுடைய வைபவங்களை உங்களுக்கு மாத்திரம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ, हरे कृष्ण माताजी, प्रभुजी. श्रीभगवानुवाच कन्ददे कथयिष्यामि दिव्यज्ञानमविभूतय प्रधानयद गुरुश्रेष्ठ स नास्त यन्दो विस्तरस्य मे. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவை. ஸோ இங்க என்ன சொல்றாரு பாருப்பா, என்னுடைய வைபவங்கள்லாம் வந்து எல்லையற்றது, விஸ்தாரஸ்தமே இல்லையா? நான் என்ன பண்ண போறேன்? சுருக்கமா தான் சில விஷயத்தை பத்தி தான் நான் சொல்ல போறேன். நீ வந்து கவனமா கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. நீ என்ன இதை தானே பார்க்கணும்னு நினைக்கிற? எல்லா தெய்வீகமான தோற்றங்களை உனக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வடிவத்தை எடுக்கிறார். என்னென்னன்னு பார்க்கலாம். ஆம், ஒருத்தர் இந்த பக்கம் படிங்க, இன்னொருத்தர் இந்த பக்கம் படிங்க. கிருஷ்ணராகிய நான் இருக்கிறேன். விஷ்ணு, சூரியன், மரிஷி, இருங்க பிரபு. சந்திரன், நிலா. விஷ்ணு. ஆ 12 ஆதித்யர்கள், ஆதித்யாஸ். ஓ, அப்படிங்க. சரிங்க. சூரியன், வானில் வானில் ஒளிர்பவை. ஆ, மரிஷி, மருத்துவர்கள். தேவலோக பிரபு ஒரு தேவலோக காலம் நீங்க படிங்க. கட்டுப்பாட்டாளர்கள். ஹரே கிருஷ்ணா. ஒரு காலம் நீங்க படிங்க, இன்னொன்னு நான் படிக்கிறேன். ஸோ சரிங்க. விஷ்ணுக்கள் வந்தாரு. அதுல வந்து 12 ஆதித்யர்களா இருந்தார். வானில வந்து ஒளிரும் சூரியனாக இருக்காரு. மருத்துக்களில் வந்து மரிச்சியா இருக்கார்.
ஓகேங்களா? அவங்க யாரு மருத்துக்கள் பார்த்தீங்கன்னா தேவலோகல வந்து கட்டுப்படுத்துவார்கள். ஆ சந்திரன், நிலம் மாதாஜி. நட்சத்திரங்கள். நட்சத்திரங்களா இருக்கிறார் கிருஷ்ணர். சாமவேதம், வேதங்கள். வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரிக், யஜுர், சாம, அதர்வணம் இருக்கு. அது வந்து சாம வேதமா இருக்கிறார். இந்திரன், தேவர்கள். தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்திரன், சந்திரன் நிறைய பேர் இருக்காங்க. அதுல வந்து இந்திரனா நான் இருக்கிறேன்னு சொல்றாரு. மனம், புலன்கள் மாதாஜி. புலன்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஐம்புலன்கள், மனம் அதெல்லாம் இருக்கு. அதுல வந்து மனசா இருக்கிறவர் வந்து கிருஷ்ணர். வாழ்க்கை சக்தி, வாழும் உயிரினங்கள். எல்லா உயிரினங்களுடைய வாழும் சக்தி, உயிர் சக்தியா வந்து கிருஷ்ணர் இருக்கிறார். சங்கரன், சிவபெருமான், 11 ருத்திரர்கள். 11 ருத்ரர்களில வந்து சங்கரன் சிவபெருமானா அவர் தான் இருக்கிறார். குபேரன், ராட்சசர்கள். யக்ஷ ராட்சசர்கள்ல வந்து குபேரனா குபேரன் லக்ஷ்மிக்கு அதிபதின்னு சொல்லுவோம்ல, அவரா இருக்கிறார். கந்தன், முருகன், படைத்தலைவர்கள், சேனாதிபதியின் பொருள். அவர் ஸ்கந்தன் வந்து பாத்தீங்கன்னா சீஃப் சேனாதிபதி என்ற தலைப்புல தலைமை பொறுப்பை வந்து ஆஹ், முருகனுக்கு கொடுத்திருக்கார். பெருங்கடல், நீர்நிலைகள் மாதாஜி. நீர்நிலைகள்ல வந்து வந்து அவர் வந்து பெருங்கடலா இருக்கார். அதுதான் வந்து சில சொல்லுவாங்க இல்லையா, நதிஸ்தானம் சமுத்திரஸ்தானம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீர்நிலையா இருக்கார். பிருகு, முனிவர்கள். முனிவர்கள்ல வந்து சிறந்தவரான பிருகுவா இருக்கிறேன்னு சொல்றாரு. ஓம், அதிர்வுகள். அதிர்களில் ஓம்கான்ற என்ற சப்தமா இருக்கிறேன்னு சொல்றாரு. ஜபம், ஹரே கிருஷ்ணா, யாகங்கள். யாகங்களில் ஜப யக்னோஸ்மி, நான் ஜபமா இருக்கிறேன், நாமஸ்மரணமா இருக்கிறேன், நாம வேற இல்ல நான் வேற இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. இமயமலை, அசையாதவை. அசையாத வேணா மலைகள்ல வந்து நான் இமயமலையா இருக்கிறேன். ஆலமரம், மரங்கள். மரங்களில் ஆலமரமா இருக்கிறேன். நாரதர், தேவ ரிஷிகள். ரிஷிகளில் வந்து பாத்தீங்கன்னா நாரதரா நான் இருக்கிறேன். சித்திரரதன், தேவரோக பாடகர்கள். தேவலோக பாடல்கள்ல வந்து சித்திரரதனா இருக்கிறேன். கபிலர், சித்தர்கள். சித்தர்களில் நான் கபிலரா இருக்கிறேன். உச்ச சைஸ், ரவஸ், குதிரைகள்ல குதிரைகள். வந்து நான் ரவஸ்ன்ற குதிரையா இருக்கிறேன். ஐராவதம், தேவலோக தேவலோக யானைகள்ல யானைகள். வந்து நான் வந்து ஐராவதமா இருக்கிறேன். ஒரு காலம் படிங்க பிரபு, ஒரு சைடு இருக்குது நீங்க படிங்க. மன்னன், மனிதர்களில் நான் மன்னன். வஜ்ரம். ஆயுதங்களில் வந்து வஜ்ராயுதம். ஏன்னா நமக்கு நிறைய ஆயுதங்கள் இருக்கு. அதுல வந்து சிறந்த ஆயுதமா எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா வஜ்ராயுதம். ம். காமதேனு. பசுக்களில் நான் காமதேனுவா இருக்கிறேன். காமதேனுவா என்ன இருக்கும், நிறைய அளவுக்கு பால் கொடுத்துட்டு இருக்கோம். பால் மாத்திரம் இல்லை, என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கொடுக்குது இல்லையா? நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பால் வந்து ஒரு 5 லிட்டர் ஒரு 10 லிட்டர் கலந்தாவே அது கறந்தாவே ஒரு பசு வந்து பெரிய விஷயம். பட் இங்க அப்படி இல்லை. ஓகேவா? ஆஹ் ஹரே கிருஷ்ணா. மன்மதன். மன்மதன், ஹரே சந்ததி கிருஷ்ணன். உருவாக்குபவர்களில் நான் மன்மதனாக இருக்கிறேன். வாசுகி, பாம்புகளில் நான் வாசுகியாக இருக்கிறேன். ஆதிசேஷன், தேவலோக பாம்புகளில் ஆதிசேஷனாய் இருக்கிறேன். வருணன், நீர் தெய்வங்களில் நான் வருணன். ஆரியமா, புறப்பட்ட மூதாதையர் நம் முன்னோர்கள்ல வந்து அவர் யாரா இருக்காருன்னா ஆரியமாவா இருக்கிறாரு. யமன், சட்டத்தை வழங்குவதில் நான் யமனா இருக்கிறேன். யமன் வந்து யாரும் இல்லை, யுதிஷ்ட பிரகலாதன். மகாராஜா. அந்த தர்மமான போஸ்ட்டை வந்து யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது கஷ்டமான போஸ்ட் இல்லையா? ஆனா இந்த இடத்துல ஆமாங்க. வந்து கிருஷ்ணர் வந்து யமனோட செயலை வந்து நடுவுல இன்டர்ஃபர் ஆகவே மாட்டார். அவர் என்ன செய்யறாரோ அது கரெக்ட்னு ஏத்துப்பார். ஏன்னா அது கஷ்டமான வேலை. அவர் என்ன செய்யறாரோ அதுதான் கரெக்ட்னு விட்டுருவார். அது நடுவுல போயிட்டு பஞ்சாயத்து பண்றது, தீர்மானத்தை அது மாதிரி எதையுமே பண்ண மாட்டார் யம தர்மனுடைய வேலையில. ம். சரிம்மா. பிரகலாதன். தைத்திய அசுரர்களில் நான் பிரகலாதன். நமக்கு தெரியும் அசுர குடும்பத்துல பிறந்ததுதான் ஒரு தூய பக்தன் இல்லையா? சேற்றில் பிறந்த செந்தாமரை போல அசுர குலத்துல பிறந்தவர் வந்து பிரகலாதன். காலம். ஸோ நம்ம வந்து பகவத்கீதையில 5 ஆப்ஜெக்டிவ்ஸ் படிக்கிறோம் இல்லையா? அதுல ஒண்ணு காலம். காலமாய் இருந்து அவர் வந்து எல்லாத்தையும் நமக்கு வந்து தெரிவிக்கிறார். அப்புறம் எல்லா காலங்களையும் அறிந்தவர் அவர்தான். இஸ் எட்டர்னல் டைம், நித்தியமான காலம். ஹரே கிருஷ்ணா. சிங்கம். மிருகங்களில் சிங்கம். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. கருடன், பறவைகளில் நான் கருடனாக உள்ளேன். காற்று, சுத்திகரிப்பவர்களில் நான் காற்று. ஸ்ரீராமன், ஆயுதம் செலுத்துபவர் ஸ்ரீராமன். நமக்கு ராமன்னாவே என்ன தெரியும்? ஒரு சொல் ஒரு வில், இல்லையா? அவருடைய பார்வைப்பட்டு ம், என்ன ஆச்சு? கடல் வந்து கொந்தளிச்சுச்சு. கடல்ல இருக்கக்கூடிய ஜீவராசிகள்லாம் மேல துள்ளி எழுந்துட்டு வந்துச்சு. அதுல இருந்து தெரியுது, சாதாரண மனுஷனால கண்ணில் பார்த்த ஒரு டம்ளர் டீயை கூட சூடு பண்ண முடியாது, ஒரு தண்ணியை கூட சூடுபடுத்த முடியாது. அவர் என்ன பண்ணாரு? கொந்தளிக்க வச்சார். அதுல இருந்து தெரிஞ்சுக்கணும் சாதாரண மனிதனுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ம். சுறாமீன் மதேஜி. மீன்களில் நான் சுறா மீன். கங்கை, பாயும் நதிகளில் கங்கை. தொடக்கம், முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை. படைப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்காது. அவர்தான் வந்து உருவாக்குறாரு, காக்குறாரு, அழிக்கிறார். ஓகே. ஹரே கிருஷ்ணா. சுய ஆன்மீக ஹரே கிருஷ்ண மதேஜி. அறிவியலில் வந்து சுய ம், ஆன்மீக அறிவியல். ம், ஆமாங்க. தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மையா இருக்கிறாரு. எழுத்துக்களில் ஆ என்ற சொல்லா இருக்கிறாரு. சரிங்க. இரட்டை சொல் மதேஜி. கூற்று சொற்கள்ல வந்து இரட்டை சொல்லா இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மதேஜி. பிரம்மா, படைப்பாளிகளில் நான் பிரம்மாவா இருக்கிறேன். மரணத்தை விழுங்கும் அனைத்தும் மற்றும் இவை எல்லாவற்றையும் உருவாக்கியவர். அவர்தான் எல்லாத்தையும் படைக்கிறாரு, காக்குறாரு, அழிக்கிறார், இல்லையா? ஆ. ம். புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவக நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை. ஹரே கிருஷ்ண மதேஜி. பெண்கள்ல இருக்கக்கூடிய எல்லா குணாதிசைகள் வந்து பாத்தீங்கன்னா அவரா தான் இருக்கார். அவங்களுடைய அழகு, பேச்சு, அதிர்ஷ்டம், அறிவாற்றல் எல்லாமே அவர் தான் இருக்காரு. பிருகத் சமா சாமா, ஸ்தோத்திரங்களில் வந்து பிருகத் சாமவா இருக்கிறாரு. காயத்ரி. கவிதைகளில் காயத்ரியா இருக்காரு. சந்தஸ். மார்கழி, நவம்பர், டிசம்பர். மாதங்களில் வந்து நம்ம மார்கழியா இருக்கார், இல்லையா? மாதங்களில் நான் மார்கழி, மலர்களில் நான் நமக்கு ஒரு சாங் மல்லிகைன்னு இருக்கு, சொல்லலாம். இல்லையா? ஆ. ஹரே கிருஷ்ணா. வசந்தம், மலர் தாங்கி. ஹரே கிருஷ்ண. பருவங்களில் வசந்த காலமா இருக்காரு. சூது, ஏமாற்றுக்காரர்களில் சூதுவா இருக்கிறாரு. தேஜஸ். ஒளி ஒளிர்பவற்றுள் தேஜஸா அவர் தான் இருக்கார். ஸோ இப்போ இருக்கிறதெல்லாம் தேஜஸ். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை லிஸ்ட் அவுட் பண்ணோம், இருந்ததுல எல்லாத்தையும் சிறப்பாக அவர் தான் இருக்கார், இல்லையா? ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய மிக திறமையா இருந்தாலும் அவர் தான் இருக்காரு. சூதுவா இருந்தாலும் அவர் தான் இருக்கார், இல்லையா? ஸோ வேதங்கள்ல இருந்து, படைப்பு தொழில இருந்து, மிருகங்கள்ல இருந்து, அசைவன அசையாதவன், நீர் தேக்கத்துல இருந்து எல்லாமும் அவர் தான் இருக்கார். அவர் இல்லாத இடமே இல்லை. ஐஎம், இல்லையா? இங்க வந்து பார்க்கலாம், யார் யார் தெரியுறாங்க? ஒரு ரெண்டு ரெண்டு பேர் சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாரும், இந்த பிக்சர்ல. சிவம், குதிரை, பிரம்மா மகர்ஷி. ஆ. ஹரே கிருஷ்ணா. கீழே என்ன தெரியுது? நம்ம ரெண்டு பாம்பு பேர் படிச்சோம்ல, வாசுகி. வாசுகி, வாசுகி, ஆதிசேஷன். ஆ. அப்புறம் ஆதிசேஷன் மகர்ஷி. ஓகே, அப்புறம் ஆதித்ய தைத்தியர்களில் நான் பிரகலாதன். பசுக்களில் நான் பிரகலாதன். காமதேனு, காமதேனு. குதிரைகளில் காமதேனு. உச்சைஸ்வர்யா. யானையில சேஷன். ஐராவத். ஐராவதம். ஸோ இது மாதிரி எல்லாமே அவர் தான் இருக்கார், இல்லையா? மீன்களில் ஆ. சுறா. சுறா. பறவைகளில் கருடா, இல்லையா? கருடா. எல்லாமும் அவர் சரிங்க. தான் இருக்கார். ஸோ அவர் இல்லாதது எதுவுமே இல்லை. ஸோ இந்த பிக்சர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம், இல்லையா? வஜ்ராயுதமா இருக்காரு, சிவன், நீலா, ஓம் என்ற பிரணவ மந்திரம், ராமர், எல்லாமே அவர் தான் இருக்கார். அவர் இல்லாதது எதுவுமே இல்லை. குபேரன், சித்ரதன், இந்திரன் சொல்லிட்டு, இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே यच् साभि सर्वभूतानां बीजं दत् अहम् अर्जुन न दत् अस्ति विना यत् स्यात् मायाभूतं सारसारम्। மேலும் அர்ஜுனா, हरे कृष्ण। இருக்கும் எல்லா உயிர் வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. நம்ம ஏற்க பீஜம் தத் அகம் அர்ஜுனா.
ஸோ சர்வபூதானாம், சர்வன்னு இங்க இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் படைக்கக்கூடிய விதையா நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது எதுவா இருக்கட்டும், அசைபவை அசையாதவை எல்லாமே நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். என்ன, நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லைன்னு சொல்றார். நான் இல்லாம எதுவுமே இல்லப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய ஆஹ், அவருடைய பர்மிஷன் இல்லாம ஒரு புல்லு கூட அசையாது இல்லையா? அப்புறம் எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே. ஃபர்ஸ்டே சொன்னார், நான் சாம்பிள் தான்ப்பா சொல்லுவேன்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொன்னாரு, ஒரு உதாரணமா தான் சொல்லியிருக்கேன். ஒரு உதாரணமே இவ்வளோ இருக்குதுன்னா அப்போ எப்படி இருக்கும்? அதாவது நம்ம பிக்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரைலர் போடுவோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணியிருக்காரு இவரு, கிருஷ்ணர் ட்ரைலர் தான் காமிச்சிருக்காரு, அசலான மூவியை இன்னும் காமிக்கல இல்லையா? யோசிச்சு பாருங்க, இதையே நம்ம தலைக்குள்ள வந்து ஏத்திக்க முடியல இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி, வேணி மாதாஜி. இதோ ஹரே கிருஷ்ணா. அஜய். அழகான So, புகழத்தக்க வைபவங்கள் yet அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியில் இருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுங்களா மாதாஜி? படிங்க மாதாஜி. यत् यत् विबुधिमत् सत्त्वं श्रीमत् ऊर्जितम् एव वा दत्तत् एव वहच्चत्वं मम तेजो अंशशभवम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சோ இவர் என்ன சொல்றாரு, என்னுடைய தேஜஸின் சிறு பொறி. சிறு பொறியே எப்படி இருக்குன்னா, பெரிய பொறி எவ்வளவு அளவுக்கு இருக்கும் இல்லையா? யோசிக்க பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியில் இருந்து தோன்றுபவை. சோ உண்மையான பொறி வந்துச்சுன்னா எவ்வளவு அளவுக்கு இருக்கும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ அவர் தான் உயர்ந்தவர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும், அவரை ஏத்துக்கணும், அவருக்கு வந்து பக்தி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து அனைத்திற்கும் தாங்குகின்றேன். இதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் ஏன் வந்து நம்ம நோண்டி போகணும் இல்லையா? அர்ஜுனுடைய வந்து மோர் சீக்ரெட் அதெல்லாம் ஆரம்பிச்சாரு இல்லையா? இந்த சாம்பிளே போதும் உனக்கு இல்லையா? அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்றோம் இல்லைங்களா? ஒரு சாதத்தை வந்து நம்ம ஒரு சாதம் வந்து வெந்துச்சா இல்லையான்னு பிடிச்சு பார்க்க மாட்டோம். ஒரு சாதம் பிடிச்சு பார்த்துட்டா வெந்துடுச்சுன்னு ஆஃப் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு சாம்பிளே வந்து காமிச்சு விட்டார். சிறு அம்சத்தின் மூலமாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்துள்ளன என்று என்னை நான் தான் அதை எல்லாத்தையும் தாங்கியிருக்கேன். அப்ப இன்னும் நம்ம அவர்கிட்ட போய் டிக் பண்ணணுமா, அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆதாரம் கேட்கணுமா? சொல்லுங்க. இல்ல வேண்டாங்க மாதாஜி, மாதாஜி. இல்லையா? தேவையில்ல. சோ அர்ஜுனன் வந்து சரணடைஞ்சிட்டார். நம்ம சரணடையணுங்க மாதாஜி. ஹரி போல். ஓகேவா? ஸோ எல்லாத்துக்கும் மூல காரணம் அவர்தான் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய வைபவங்களை பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வைபவங்கள் மேல இன்னைக்கு நம்ம மனசை வந்து நம்ம சிந்தனையை வைக்கலாம் சரிங்களா? ஸோ இங்க வந்து நம்ம இந்த அத்தியாயம் முடிக்கலாம் சரிங்களா? ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதா நாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி जय. ஜெய் जय रामाचार्य हरिदास ठाकुर की जय. जय ஜெய் जगत गुरु श्रील प्रभुपाद की जय. जय ஜெய் भगवत गीता की जय. जय जय ஜெய் हरे कृष्णा महामंत्र की जय. जय जय. ஜெய். All glories to assembled devotees. Hare Krishna. हरे ओम. हरे हरे All कृष्ण. glories to Guru and Gauranga. हरे हरे ஹரி कृष्ण. போல். Hare Hare Bol. हरि Hare हरि बोल Krishna. All glories to Nitai Gaura ஹரே Premanande. கிருஷ்ணா மாதாஜி. Hare Hare Bol. ஹரி ஹரி போல். Thank ஹரே you. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. ஓகே. ஸோ நான் இங்கே நிறுத்திக்கிறேன். தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. அனைவருக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும்